மீஷோலேருந்து நான் வாங்கின எல்லா வகையான கத்தியும் ஷார்ப் பண்ணக்கூடிய நைஃப் ஷார்ப்னரோட ரிவ்யூ தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா ஞாபகமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நைஃப் ஷார்ப்னரில் 3 ஸ்டேஜ் இருக்குங்க. எந்த வகையான கத்தியாக இருந்தாலுமே 3 டைம் ஒரே டைரக்ஷனில் இழுத்து எடுத்தோம்னா சூப்பராக கத்தி ஷார்ப்பாகி வந்துடுது. இந்த நைஃப் ஷார்ப்னர் கை கடக்கமாக ரொம்பவே ஹேண்டியாக இருக்குது. அதனால நிறைய இடத்தையும் அடைக்காது. அதுவும் இல்லாமல் இது 1 டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். 125 ரூபாய்க்கு இது ரொம்பவே ஒர்த்துன்னு தான் சொல்லணும். ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குன்றதை மறக்காமல் என்னோட கமெண்ட்டில் தெரிவிங்க. கத்தியை ஷார்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோவை நான் மேலே அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெளிவாக தெரியும் எந்த அளவுக்கு கத்தி வந்து ஷார்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. கத்தியுமே ரொம்ப ஆசையாக ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினதா, வாங்கி 8 மாதம் ஆகுது. இப்போ வரைக்கும் சூப்பராக இருக்குது. இதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். இந்த நைஃப் ஷார்ப்பனோட கோடு வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். மீஷோவில் வாங்கினது வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். கத்தி ஷார்ப் பண்ணுறது வந்து பிளாஸ்டிக்ன்றதுனால நம்ம கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். நான் வாங்கி ஒரு 4 மாதத்துக்கிட்ட ஆகுது. இப்போ வரைக்குமே சூப்பராக தான் இருக்குது. இப்போ 2 ஆஃப்டர் வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கத்தி எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.